வணக்கம் நேர்களே, நம்ம ஹெல்த் இஸ் வெல்த் அவர்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்பவே ஆரோக்கியமான வீடியோக்கெல்லாம் நிறையா பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் அது போல் ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வறட்டு இருமல், மூக்கில் தண்ணி வழிகிறது, சளி பிடிக்கிறது, அடிக்கடி சளி பிடிக்கும் சில பேருக்கு. அதுக்கு இந்த மூச்சு என்ன பண்ணும், மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப வீக் ஆகிட்டா அவங்களுக்குலாம் மூச்சு தரும். அதுக்கான சிறந்த ஒரு மருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இது என்ன மருந்து அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இது என்ன வீடியோன்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு அதிமதுரம் பொடி நமக்கு தேவைப்படும். இந்த பொடி 50 கிராம் எடுத்துக்கோங்க. இது நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் கிடச்சிச்சின்னா உங்களுக்கு ஹெர்பல் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். எனக்கு இந்த பிராண்ட் கிடச்சதுனால நான் எடுத்திருக்கேன். கடுக்காய் பொடி இதுவும் 50 கிராம் எடுத்துக்கோங்க. ரெண்டே எடுத்துகிட்டு மிளகு இருக்கு இல்லையா, மிளகு தூள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை எடுத்துக்கோங்க. தேன், இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கான தேன் எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே. நாட்டு மருந்து கடையில் மலை தேன் அப்படின்னு சொல்லி கேட்டுவாங்க. இது கடுக்காயும் நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு இந்த பிராண்ட் கிடச்சிருக்கிறதுனால நான் வாங்குகிறேன். இதான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இதெல்லாம் எடுத்து 50 கிராம் மதுரை பொடி, அப்புறம் கடுக்காயோட தோல் பொடி இருக்கு இல்லையா, அந்த பொடி, அதுக்கப்புறம் மிளகு, இந்த உதயம் நம்ம 50 கிராம் எடுத்துருந்தோம் இல்லையா, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நான் போட்டு ஸ்டோர் பண்ண போகிறேன். எதனால் அப்படின்னா, இது 50 கிராம் அளவு உங்களுக்கு எதுக்காக சொல்லியிருக்கேன்னா, இதை நம்ம ஒரு மண்டலம் சாப்பிடணும். ஒரு மண்டலம் அப்படிங்கிறது 48 நாள் சாப்பிட வேண்டியது. அதற்காக தான் இந்த இது. எப்போதுமே நமக்கு ரிலீஃப் வேணும் அப்படின்னா அதை தொடர்ந்து நம்ம செய்யணும். இது நீங்கள் காலையாக இருந்தால் மாலை 2 வேளையும் எடுத்துக்கலாம். இதை உணவுக்கு பின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, எது உணவுக்கு பின்னாடி எடுத்துக்கிட்டீங்களோ அரை மணி நேரம் இடைவெளி விட்டு எடுத்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் உணவுக்கு பின் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் விட்டுடுங்க. அதில் உணவுக்கு முன்னாடி சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி பழக்கப்படுத்திக்கோங்க. எப்போதுமே மருந்து உட்கொள்ளும் போது இந்த விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை ரொம்ப மூச்சு வாங்குறவங்க 2 வேளை சாப்பிடுங்க. இல்லை லைட்டாக தாங்க எனக்கு பண்ண இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, மூக்கிலேருந்து தண்ணி வருது, அடிக்கடி எனக்கு சளி பிடிச்சிக்குது, இப்போல்லாம் எதிர்ப்பு சக்தி இல்லாத மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிறவங்க மூச்சுத்தொழில் ஏற்படுற மாதிரி இருக்குது, வீக்கானா ஒரு வயது வந்தால் நமக்கு வரும், அவங்க ஒரு வேளை மட்டும் காலையில் எடுத்துக்கலாம். இது 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, நான் சின்ன ஸ்பூனில் எடுத்திருக்கேன். இந்த அதில் பாதி அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். நிறையா வேண்டியதில் இது பெரியவங்க அப்படிங்கன்னா அவங்களுக்கான அளவு, சின்னவங்கன்னா இன்னும் கொஞ்சம் போதும். அது சின்ன அளவு, ஒரு சும்மா நாக்கில் தடவும் இல்லையா, அந்த அளவு அவங்களுக்கு போதுமானது. அது உமிழ்நீரோட கலந்து போகணும். இப்போ நம்ம 3 சேர்த்த பொடியை தான் எடுத்திருக்கோம். மிளகு, அதிமதுரை பொடி, கடுக்காய் தோல் பொடி இதை எடுத்துருக்கோம் இல்லையா, இதை நம்ம எடுத்துருந்தது கொஞ்சம் தேன், இதை கலந்து சாப்பிட்றதுக்கான மலைத்தேனை எடுத்துருக்கோம். இதை நீங்கள் கலந்து சப்பி சாப்பிடலாம். அதாவது நாக்கில் தடவி அந்த உமிழ்நீரோட கலந்து அது தொண்டையில் போய் சேர்ந்து மெதுவாக இறங்கணும். அப்படியே சும்மா ஏதோ ஒன்றுங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் குடிக்காதீங்க. அதை உமிழ்நீரோட சேர்றப்ப அந்த தொண்டையில் இருக்கிற கட்டு, அந்த தொண்டை கட்டிக்கிறது, இது வரும் இல்லையா, மூச்சு வாங்கும், கொண்ட கரனும் அடிக்கடி இருக்கும், அந்த இருமல் வரும், வறட்டு இருமல், இது அனைத்துக்குமே ஒரு சிறந்த மருந்து அப்படின்னா இதுதான். நீங்கள் இதை கண்டிப்பாக தொடர்ந்து சாப்பிடுங்க. உங்களுக்கு உபயோகமாக இல்லாட்டியும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அருமையான வீடியோவோட சந்திக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த் இஸ் வெல்த் அவர்ஸ். நன்றி, வணக்கம்.